ஸோ ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கிட்டிங்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணுறான்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. ஏன்னா நான் லேட்டாக தான் எடுக்கிறேன் இந்த வீடியோவை. இந்த வீடியோவில் வர மீனுக்காக ஏகப்பட்ட பேர் வீட்டுக்கே 2 பேர் தேடி வர அளவுக்கு வீட்டுக்கே 2 பேர் தேடி வர அளவுக்கு இதில் ஒரு சஸ்பென்ஸ் ஆயிடுச்சு. எப்படா நீ அன்பாக்சிங்கே இப்போ தானே பண்ண போகிற, உனக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னு கேட்பீங்கன்ட்ட. ஸோ அதாவது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்குது இல்லைங்களா. ஸோ அதில் வாட்ஸ்அப் குரூப்பு 1 இல்லை 2 இல்லை 3 வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. 3க்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்க்கலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல்லைக்கன் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர ஃபிஷஸ் எல்லாமே நம்ம ஊர்லேயோ நாட்டிலேயோ பிறந்ததே கிடையாது. எல்லாமே தாய்லாந்து ஃபிஷஸ். ஸோ அதாவது தாய்லாண்ட்லேருந்து ஒருத்தவங்க போல இம்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு 1000-1500 பீசஸ்ஸு. எனக்கு வந்து ரொம்ப ஆர்வம் என்னென்னா, நம்ம என்றைக்காவது ஒரு நாள் நம்ம இம்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆசை. என்றைக்காவது நமக்கு நடக்கும், வெயிட் பண்ணுவோம். சரிங்களா. ஸோ அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அவருக்கு வர லாபத்தை விட புரியும்னு நினைக்கிறேன். அதாவது அவர் ஏற்கனவே லாபம் வச்சு தான் நம்ம கொடுக்குறாரு. இதே நம்ம ஸ்ட்ரைட்டாக இம்போர்ட் பண்ணால் உங்களுக்கு நான் இன்னும் நல்லா கொடுப்பேன் இல்லைங்களா. அது ஒரு ஆசை இருக்குது, நல்லா கம்மி ரேட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ பார்க்கலாம். ஸோ பாக்ஸ் கிட்ட அப்படியே எல்லாமே ஃபேன்சி ப்ளக்கார்ட்ஸ். இதில் ஒரு சாலிட் ப்ளக்கார்டு ஒன்று இருக்குது, சரிதான்னு தெரியல. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாலிட் ப்ளக்கார்டு. அப்புறம் பிளாக்கு, ஃபுல் பிளாக் அனுப்பியிருக்கிறாங்க. ப்யூர் கலர்ஸாக வருது, சூப்பர் ஓகே. அப்புறம் அந்த ப்ளூவில் விட இது பீகாக் ப்ளூ மாதிரி ஒரு ஃபேன்சி ப்ளக்கார்டு, இது நல்லா இருக்குது. ஓகே, பிளாக்கு ப்யூர் பிளாக்கில் நிறைய பேர் ப்ளக்கார்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ இது இறக்குற ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கு. கரெக்டாக நம்ம சீக்கிரம் பண்ணணும். நான் நினச்சேன், ஆனால் லேட் ஆகும்போது நினச்சேன். ப்யூர் பிளாக் மேல்ஸ் வந்து நிறைய இருக்குது, மேல் அண்ட் ஃபீமேல்ஸ் சரி. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ ப்யூர் ப்ளக்கார்ட்ஸாக நிறைய வந்திருக்குங்க. ஒயிட்டில் ப்யூர் ப்ளக்கார்டு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பிளாட்டினம் ஒயிட்டாக இருக்குது, செம்ம இது. சரிட்டா மேல் அப்போ என்னென்ன கலர்ஸ் தான் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ பிளாக்கு, ஒயிட்டு, பிளாக்லேயே நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. இது வந்து பீகாக் ப்ளூ. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து கீழே போடவே கூடாது, சரிங்களா. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி கீழே போடுறதுனால இப்போ இல்லை, நடக்கலை. நான் ஒரு தடவை வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்தது நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்த்தேன். அதாவது நம்ம டக்குன்னு கீழே போட்டோன்னு வைங்களேன், அதோ அது வச்சுருக்கிற பாட்டில்ஸோ இல்லை பவுலோ இல்லை நீங்கள் டேங்க் வச்சுருந்தீங்கனாலும் சடக்குன்னு கீழே போடவே போடாதீங்க. கொஞ்சம் சேஃபாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். வீட்டாக தானே அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக இருந்துறாங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குங்க பாடி. கடன் பிரித்து சொல்லணும். ஓகே, இது வந்து ஒரு ப்ளூ. ஸோ ட்ராகன் ப்ளக்கார்ட்லேயே ஒன்று வச்சுருக்குறாங்க, நல்ல பெரிய சைஸ். எல்லாமே நல்ல நல்ல சைஸஸ் இருக்குது, ப்ராப்ளமே இல்லை. இதெல்லாம் ஒரு மேலு, ஃபீமேல்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபீமேல்ஸ்லாம் நல்ல சைஸ் வந்துருக்கு ஆக்சுவலாக. ப்ளக்கார்ட்ஸில் அந்த ஒயிட் அண்ட் எல்லோவில் நல்லா வந்துருக்கு, சைஸ் நல்லா இருக்குது. அப்புறம் பிளாக் ப்ளக்கார்ட்ஸ் நல்லா இருக்குது, நிறைய இருக்குது. இதான் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். இன்னும் வந்து வந்தே போட்டுருக்கு. நம்மகிட்ட ஏற்கனவே கொஞ்சம் ஃபேன்சி ப்ளக்கார்ட்ஸ் இருக்குது, இருந்தாலும் எதுக்கடா ஆர்டர் போட்டான்னு கேட்பீங்க. தாய்லாந்து ஃபிஷஸ் அப்படிங்கும்போது ஒரு ஸ்பெஷல் இருக்குனாங்க. ஆனால் ஃபீமேல் பாருங்கள், சைஸு ஈக்குவல் சைஸ் கை இருக்குது. நல்லாயிருக்கும். ஆனால் ப்ரீடிங் சூப்பராக இருக்கும். போனதும் ப்ரீடிங் போடுற மாதிரி.
சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஃபீமேல்ஸு. இன்னும் 4 5 6 7 8 9 10 11 15 ஒரு 5 மேல்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் எல்லோ, அப்புறம் வந்து இந்த பாருங்கள், இந்த பேட்டர்னை பாருங்கள். ஸோ பேட்டர்னில் இது கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்கள், செலப்பன் மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு கேலக்ஸி பேட்டர்ன்ஸ் இருக்குது இந்த மேலுக்கு. இது கொஞ்சம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த கேலக்ஸி பேட்டர்ன். ஃபீமேல்ஸ் நல்ல சைஸ் செம ஜம்போ ஜம்போவாக இருக்குது. ஃபீமேல்ஸ் எல்லாம் இதாக இருக்குங்க. ஒயிட் அண்ட் எல்லோ, பியூர் ஒயிட்டில் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சில்வர் ஷைன் அடிக்க பாருங்கள், நல்லாயிருக்கும் ஷைனிங்காக நல்லா இருக்குது. ஸோ இது பியூர் பிளாட்டினம் ஒயிட்டு. ஸோ இதுக்கெலாம் வீடியோ வந்து நான் போடுறேன். இது ப்ரைஸும் நான் வந்து உங்களுக்கு நான் கடைசியில் வீடியோவில் நான் போடுறேன், சரிங்களா? ஸோ இது ஆக்சுவலாக இதெல்லாம் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு தாய்லாந்து ஃபிஷஸ். தாய்லாந்து ஃபிஷஸ்க்கும் இந்தியன் ஃபிஷஸ்க்கும் குவாலிட்டி வைஸ் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து அது உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து சீக்கிரம் வந்து ஒரு சிக் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை. அது ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக வளர்த்துருப்பாங்க நம்ம இந்தியனோட. ஏன்னா அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும் இல்லையா, அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு 4 நாள் ஆகும். ட்ராவல் டைமு 4 நாள் 5 நாள் 6 நாள் கூட ஆகும். அந்த டைமுக்காக அவங்க வந்து ரொம்ப ஹார்டாக வளர்ப்பாங்க அது ஆரம்பத்துலேருந்து. ஸோ அதனால் இதில் வந்து ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஃபால்ட் வராது, டக்குன்னு டிசீஸ் வராது, நீங்கள் என்ன மெயின்டைன் பண்ணலனாலும். இது நல்லாயிருக்கும். ஸோ ப்ரீடிங்லாம் சூப்பராக இருக்கும். தாய்லாந்து குவாலிட்டிங்கும் போது அது ஒரு தனி இது, சரிங்களா? ஸோ இதில் இருக்கிறதெல்லாம் நான் தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கு கடைசியில் ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல்லைக்கன் கிளிக் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ செய்யுங்க. டாடா பை, see you.